டாக்டர் செல்லகுமார் அவர்களுக்கு தொடர்ந்து இந்த ட்ரெயினை இயக்க வேண்டும் சொல்லி வலியுறுத்திட்டே இருந்தோம். மற்ற ட்ரெயின்லாம் இயக்கிட்டாங்க, இது கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இப்போ கடைசி முன்னாள் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, இன்னிலிருந்து ட்ரெயின் பண்ணு சொல்லி இதுக்கு உறுதுணையாக இருந்த நம்மளோட சிஎம் அவர்களுக்கும் நம்ம ஒசூரில் உள்ள ரயில்வே துறை அதிகாரிகளுக்கும் மத்திய மாநில அரசுடைய அதிகாரிகளுக்கும் அந்த நம்மளுடைய எம்பி அவர்களுக்கும் இது உறுதுணையாக இருந்த பொதுமக்கள் அனைவருக்கும் குறிப்பாக முக்கியமாக சொல்லப்போனால் நம்ம மீடியா நண்பர்கள் அனைவருக்கும், ஏன்னா நம்மளுடைய பகல் நேரத்தில் ட்ரெயின்களை இயக்க வேண்டும் என்று சிஎம் அவர்கள் கேட்டுக்கொண்டு और फोन बोला அவர் அண்ணாட்டெல்லாம் சொல்லுறாங்க அந்த இது கமிட்டி நம்பர் Yeshwantpur MEMU block number 1 புறப்பட தயார். பயணிகள் கவனத்திற்கு வண்டியில் 06592 Hosur Yeshwantpur MEMU block number 1 புறப்பட தயார். விழாவினை சிறப்பு செய்த பயணிகள் சங்கத்தினர் அனைவருக்கும் ஸ்டேஷன் சார்பாக நன்றி நன்றி நன்றி. ஓகே சார். ₹5 टिकट आप मेरे को रुपये दियो Thank you, sir. Thank you.
Like